எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரித்திகேஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா நான் ஃபஸ்ட் டைம் சிக்கன் குக் பண்ண போகிறேன். என்னன்னா பெப்பர் சிக்கன் பண்ண போகிறேன். வாங்க போகலாம், லெட்ஸ் கோ. இன்னும் வேகணும். ஓகே, இப்போ நான் கிச்சனில் இருக்கேன். நம்ம இப்போ பெப்பர் சிக்கன் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, இப்போ பெப்பர் சிக்கன் என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ பெப்பர் சிக்கனுக்கு தேவையான பொருள் அது மிளகு, சீரகம், சோம்பு. இதுதான் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையான ஒரு பொருள். இப்போ இது மூணுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைச்சி பவுடராக எடுத்துக்கலாம். முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பா எப்பா அதில் பட்டை, கிராம்பு, வரமிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டும் இஞ்சும் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி பவுடராக்கின மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வருது. இப்போ தேவையான அளவு உப்பு. என்ன கன்றாவி இது? ஓகே, இப்போ நம்ம சிக்கன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இன்னும் வேகணும். உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும். நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. வாசனை நல்லா தான் வருது. டேஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு தெரியல. ட்ரை பண்ணிப்போம். நானும் பயந்தேன் எப்படி டேஸ்ட் வருமோ, நானுமே பயந்தேன். பட் ஓகே, நல்லா இருக்கும்.